காணொளி நேயர் அனைவருக்கும் என்னுடைய மனம் மகிழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்று விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு மனித நேயம் செழிக்க என்ற தலைப்பில் உங்களுடன் பேச உள்ளேன். மனித நேயம் செழிக்க வேற ஒன்றுமே செய்ய வேணாங்க. நம்ம அன்பாக இருந்தாலே போதும். நம்மளுடைய அன்பு தான் மனித நேயத்தை வளர்க்குது. அப்போ ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட அன்பாக இருக்கும்போது அந்த இடத்துல தானாகவே மனித நேயம் இருக்கு. ஒருவன் தவறு செய்கிறான் என்றாலும் அந்த தவறை சுட்டி காட்டி பெரிய அளவு அவன் மனதை புண்படுத்தாமல் அந்த தவறை அவன் திருத்தி கொள்ளும் வகையில் அன்பாக எடுத்து சொல்லி நாம் திருத்தி விட்டோமானால் அவனும் திரும்பி விடுவான். அங்கே மனித நேயமும் வளரும். அதை தவிர்த்து அவனோடு முரண்பாடு ஏற்படுத்தி அவனுடைய மனநிலை பாதிக்கப்பட்டு அங்கு அன்பு தொய்வடைக்கும். அதனால் மனித நேயம் பேண வேண்டும் என்றால் மனிதன் இன்னொரு மனிதனை மகிழ்ச்சியாக அணுகுவது, அன்போடு அணுகி அரவணைப்பாக தெரிந்ததை தெரியாததை சொல்லிக் கொடுத்து அவனோடு நாம் பயணித்தோமானால் மனித நேயம் வளரும். ஒரு மனிதன் மனித நேயத்தோடு இருக்க வேண்டுமானால் தன்னுடைய வளர்ச்சி மட்டும் போதாது, தன்னோடு சேர்ந்தவனுடைய வளர்ச்சியும் இந்த சமூக வளர்ச்சியும் அக்கறை கொண்டவனாக இருக்க வேண்டும். ஒரு தனிப்பட்ட மனிதனின் ஒழுக்கம் அவனை மேம்படுத்தி இந்த சமூகத்துக்கு தக்கவாறு அவனை ஒப்படைக்கிறது. அவ்வாறு ஒப்படைக்க பெற்றோர்களாகிய அனைவரும் தங்களுடைய பிள்ளைகளை கவனமாகவும் கருத்தாகவும் வளர்க்க வேண்டும். அன்பாகவும் அரவணைப்பாகவும் நீங்கள் வளர்த்தால் அந்த பிள்ளை மனித நேயத்தோடு வளரும் என்பதில் சந்தேகம் இல்லை. எந்த ஒரு ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்தில் நீங்கள் கண்ணியத்துடனும் அன்புடனும் நடந்து கொண்டால் கண்டிப்பாக மனித நேயம் வளரும் என்பதில் ஐயம். மனித நேயத்தை வளர்த்தால் மாண்புடனே நாம் வாழ்வதற்கு வழிவகை செய்யும் என்பதில் சந்தேகம். உங்களோடு இந்த கருத்தை பகிர்ந்து கொண்டது உள்ளம் மகிழ்ந்து உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.